இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட். என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த கேஜ் நம்ம ஏற்கனவே ஒரு கேஜ் ரெடி பண்ணி கீழே எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அது இந்த கேஜ் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறேன் ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 நாள் நம்ம வீடியோ போடல. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஃபார்மில் நான் வந்து கொஞ்சம் வெளியே போய் ஒரு 2-3 ஃபார்ம் மாதிரி நான் போய் எப்படி கற்றுக்கலான்னு சொல்லி அங்கே போய் விசிட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதாவது இந்த கேஜுக்கு பார்த்தீங்களா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிச்சிடலாம். பெயிண்ட் டெஸ்ட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டேமேஜ் அங்கங்கே சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம அதை ரெடி பண்ணிட்டு நான் அது ஒரு வீடியோவை நாளைக்கு அப்லோட் பண்ணிடுறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தார்பாய் அதுவும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஸோ நாளைக்கு வந்து நான் அது வீடியோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா ஒரு புது ஃபார்ம் ரெடி பண்ண போகிறேன் என்னாச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோன்னு நான் கீழே சொல்கிறேன். நாளைக்கு வீடியோவில் நான் வந்து அந்த ஃபார்மை அப்படி எடுத்து போட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ஸு சம்மந்தமாக வீடியோஸ் நிறைய பண்ணுறோம். ஸோ கூடுதலாக சப்போர்ட் பண்ணுற மாதிரினா கீழே ரெட் பட்டன் நமக்கு பக்கத்தில் பெல்